இனிய உறவுகளே வணக்கம் வணக்கம். வெல்கம் டு அவர் ஃபேமிலி கிச்சன். இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியாக ஹோம்மேட் ஹனி கேக் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் அளவுக்கு சீனி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தயிர் 3/4 கப் அளவு, அதாவது 200 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்து ரீஃபைண்ட் ஆயில் 1/2 கப், அதாவது 120 ml அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக இது கூடவே 1/2 கப் மைதா, பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன், பேக்கிங் சோடா 1/2 ஸ்பூன், சால்ட்டு 1/4 ஸ்பூன் இவ்வளவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா அதாவது சலிச்சிட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ரெடி ஆகிடுச்சு, பட் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை நம்ம கேக் ரெடி பண்ண போகிற பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் கேக் மோல்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் தடவிட்டு லைட்டாக மைதா போட்டு அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் இந்த பேட்டரை ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு நம்ம குக்கரில் வச்சு ரெடி பண்ணிடலாம். இதை நல்லா இதை மாதிரி தட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒரே ஈவனாக வரும். இப்போ இதை குக்கரில் வச்சிடலாம். குக்கர் ஆல்ரெடி 10 நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது உள்ள இந்த கேக் பேட்டர் எடுத்து உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு விசில் எதுவும் போடாமல் சும்மா குக்கரை மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 45 மினிட்ஸ்க்கு சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். 45 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். வேகிற நேரம் நீங்கள் பாத்திரத்தை பொறுத்து கொஞ்சம் வித்தியாசமாகும். இப்போது 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு கத்தி ஏதாவது கையில் எடுத்து இதை மாதிரி குத்தி பாருங்கள், இல்லைனா குச்சி ஏதாவது எடுத்து வச்சு குத்தி பாருங்கள். அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எனக்கு ஒட்டலை, ஸோ கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு அடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ கேக் ஆறிடுச்சு. இப்போ கத்தி வச்சு சைடில் ஓரத்தை எடுத்து விட்டுட்டு வேறு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி கவுத்தி வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்திருக்கு. கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஹனி சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஹனி சிரப் பண்ணுறதுக்கு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக தண்ணி, அதாவது ஒரு 60 ml அளவுக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா சுகர் கொதிக்க விடணும். மெல்ட் ஆகினா போதும், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் சுகர் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஹனி 2 ஸ்பூன் ஹனி சேர்த்துக்கலாம். தேன் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு தான் சேர்த்துக்கணும். இப்போது தேனும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கேக்கில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கேக்கில் இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறமா இந்த ஹனி சிரப்பை எடுத்து மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல் ஹனி சிரப்பு இதில் ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு இதில் ஆட் பண்ணுங்கள். நம்ம ஜாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் ஹனி சிரப் தேவைப்படும். மீதியெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, ரொம்ப ஜூஸி ஆகிடும். இப்போது அடுத்ததாக பாத்திரத்தில் 3 ஸ்பூன் ஜாம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஹனி சிரப் எடுத்து வச்சுருக்கிறோம்ல ஆல்ரெடி, அதை இதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சிம்மில் வச்சே பண்ணுங்க. சிம்மில் வச்சு பண்ணால் தான் நல்லா வரும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து கேக் மேலே அப்ளை பண்ணிடலாம். நல்லா சுற்றி அப்ளை பண்ணிவிடுங்க. மெதுவாக ஊற்றுங்க. எல்லா இடமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதோட சேர்த்து தேங்காய் பொடி நான் நல்லா வறுத்து அந்த ஒயிட்டை மட்டும் எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன். அந்த ப்ரௌன் கலரை எடுக்கக்கூடாது, ஒயிட் மட்டும் எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன். இதை இதோட சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம். மேலே நல்லா தூவிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு அப்படி கொஞ்சம் எல்லா இடமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் இதே ரேஷியோவில் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹனி கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.